So hello guys, this is Mr.Naveen Tech Channel and நான் உங்கள் நவீன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் எல்லாருக்குமே அலாரம் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியும். பட் இருந்தால் அலாரம் ரிங்டோன் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு சில பேருக்கு தெரியாது. அது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இங்கே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அண்ட் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்க அலாரம் ப்ராசஸ் போயிட்டு நான் அதில் டிஃபால்ட்டாக க்ரியேட் பண்ணிக்கிறேன். டிஃபால்ட்டாக க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் ரிங்டோனு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங்டோனை கிளிக் பண்ணி கீழே ஆல் ரிங்டோன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இதையே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு இதில் சூஸ் லோக்கல் ரிங்டோன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இதில் ஃபைல் மேனேஜர் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ண மியூசிக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஓகே கொடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல நீங்கள் அப்ளைன்னு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் உங்கள் அலாரம் கூடிய அலாரம் ரிங்டோன் வந்து செட்டப் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓகேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ அப்படியே பேக்வேர்டில் வெளியே வரேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழே ரிங்டோன்னு சொல்லி இருந்துச்சு பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் செலக்ட் பண்ண ரிங்டோன் வந்து சூஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கார்னரில் இருக்க ரைட் பட்டன், அதாவது அந்த ரைட் கிளிக் பட்டனை நான் கிளிக் பண்ணேன்னா அலாரம் வந்து செட்டப் ஆகிடுச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.